வணக்கம். நம் முன்னோர்கள் நமக்கு எளிய வகையில் உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு மருத்துவ குறிப்புகளை தந்துள்ளனர். ஆனால் நம்ம அதனை பயன்படுத்துவதில் அலட்சியம் காட்டுகிறோம். காரணம், ஒரே வேளையில் உடனடி தீர்வு வேண்டும் என்ற எண்ணம். அதன் முடிவு அதிக மாத்திரைகளை எடுத்துக்கொண்டு பக்க விளைவுகளுக்கு ஆளாகிறோம். சளி, இருமல், காய்ச்சல் வந்தால் ஆரம்ப காலகட்டத்திலேயே அலட்சியப்படுத்தாமல் சரி செய்ய வேண்டும். காரணம், தற்போது எது கொரோனா, எது சாதாரண காய்ச்சல் என்ற பயம் நமக்கு எல்லாருக்குமே வருகிறது. சளியை பொறுத்தவரை ஆரம்ப காலகட்டம் என்பது மூக்கிலேந்து நீர் வடிதல், மூக்கடைப்பு, தொண்டையில் கரகரப்பு, எச்சில் விழுங்கும் போது வலி, தலைபாரம், உடல் சோர்வு. இந்த அறிகுறிகள் தெரிந்தாலே நீங்கள் வீட்டிலேயே இயற்கையான முறையில் சரி செய்யலாம். நமக்கு தெரிந்த மருத்துவ குறிப்புகளை தெரிந்து நினைவு கூறவும், அதனை நம் அன்றாடம் வாழ்க்கையில் நாம் பயன்படுத்தி உடல் வளம் பெறவும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க முதல் குறிப்பாக பார்க்கலாம். வெற்றிலை, கற்பூரவள்ளி இலை, துளசி, இஞ்சி, மிளகு, ஏலக்காய். இதனை தண்ணீரில் நல்லா 5 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சு அதனை வடிகட்டி காலையில் அப்புறம் சாயங்காலம் குடித்து வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நெஞ்சு சளி குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் சரியாகும். சளி குறைவானதுக்கப்புறம் வறட்டு இருமல் மட்டும் நம்மளை இரவு கூட தூங்க விடாமல் பண்ணும். அந்த மாதிரி சமயத்தில் இந்த குறிப்பு ரொம்ப உதவியாக இருக்கும். அதாவது சுக்குப்பொடி, மஞ்சள், வெல்லம் சேர்த்து அது கூட நெய் கொஞ்சமாக சேர்த்து அதை உருண்டை மாதிரி லட்டு மாதிரி செய்கிறோம். செஞ்சு அதை நமக்கு டைம் இருக்கும்போது எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வறட்டு இருமல் நீங்கும். குழந்தைகள் இதை சாப்பிட அடம் பிடிக்கும். அதனால் அது கூட பாதாம் அப்புறம் வதக்கின தேங்காவை சேர்த்து லட்டு மாதிரி பிடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைகளும் சாப்பிடுவாங்க. அதுக்கடுத்தது ஆவி பிடித்தல். இந்த குறிப்பு மிகவும் எளிதானது. நொச்சி இலை இருந்ததுன்னா நொச்சி இலை அல்லது வேப்பிலை இல்லை ஆரஸ்பதி இலை, தைல இலைன்னு கூட சொல்லுவாங்க. இது மூணையும் நல்லா கொதித்து நீரில் ஆவி வரும். அந்த சமயத்தில் போட்டு தண்ணீரில் போட்டு ஆவி பிடித்தோம் அப்படின்னா மூக்கடைப்பு, சளியால் வர்ற தலைவலி, தலைபாரம் கம்மியாகி நமக்கு சளியிலேருந்து புத்துணர்ச்சி கொடுக்கும். அடுத்த குறிப்பு, வெற்றிலையில் நல்லெண்ணெயை தடவி விளக்கில் வாட்டி உடல் பொறுக்கிற சூட்டில் குழந்தைகளுக்கு நெஞ்சில் ஒத்தரம் கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைகளுக்கு சளியிலேருந்து சரியாகும். இல்லை இது பண்ண முடியலை அப்படின்னா வெற்றிலையில் சிறிதளவு ஆரஸ்பதி தைலம், யூக்கலிப்டஸ் தைலத்தை தடவி நெஞ்சில் அப்படியே வைக்கலாம். இல்லை அப்படின்னா அந்த வெற்றிலையில் சிறிதளவு யூக்கலிப்டஸ் தைலத்தை தடவி கால்கள் 2 கால்கள் உள்ளங்கால்களையும் வச்சு சாக்ஸ் போட்டு விடலாம். இது மாதிரி போட்டு விட்டோம் அப்படின்னாக்க சளியிலேருந்து நிவாரணம் கிடைக்கும். இரவும் நல்லா குழந்தைகளுக்கு தூக்கம் வரும். அடுத்தது, உப்பு தண்ணீரை காலையில் இரவில் தொண்டையில் நனையிறபடி கொப்பளிச்சோம்னா தொண்டை கரகரப்பு நீங்கும். சுடு தண்ணீரை ஆற வைத்து குடித்து வரணும். அடுத்தது கடைசியாக ஃபேனை அதிக அளவு வைத்து தூங்குவதை தவிர்க்கணும். இந்த மருத்துவ குறிப்புகள் பயனுள்ளதாக இருக்கும். பயன்படுத்தி உடல் வளம் பெறுங்கள். வாழ்க வளமுடன்.